உங்களுக்காக நான் கட்டணும். தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். வீட்டுல இருங்க, வீட்டுல இருங்க. கண்ணீர் வருது. அதுக்காக நான் உண்மையிலே மனசு தந்து பேசுறேன். கண்ணீர் போகலாமா? ப்ரீரெக்கு ப்ரீரெக் போயிடலாமா? ப்ரீரெக் போயிடலாம்டா. என்ன அவர் அழுகுறாண்டா? அதான்டா ப்ரீரெக்கா. தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டு நீ வராதிங்க நண்பர்களே. உண்மையில மனசு ரொம்ப வலிக்கணும். என் நாடு எங்க போயிட்டு ப்ளீஸ் நான் வரேன். ப்ரீரெக் எடுத்துட்டு